வணக்கம். பழுக்காத தேங்காயொன்றும் பதமான தேசிக்காயும் அழுக்கில்லா பாத்திரமும் அதில் கொஞ்சம் கல்லுப்பும் செத்தல் மிளகாய் ஏழும் சிறிய ரக வெங்காயமும் கொத்து கருவேப்பங் குறுந்துளிரா நாளிலையும் நறுக்கி வச்ச தக்காளியும் நகத்தளவு இஞ்சி துண்டும் இடிச்சு துவச்சி நல்ல எலுமிச்சம் சாரமிட்டு ஆசையோடு அள்ளி வச்சா அங்கமெல்லாம் நீர் சுரக்கும். மாசி கொஞ்சம் சேர்த்திடிச்சா மண்டையிலும் நாமுளைக்கும். காசில்லா பொழுதுகளை கச்சிதமாய் கரை சேர்க்கும். கால்கைக்கும் வாயிருந்தா கதைக்காம இதை கேட்கும். இலங்கையில ஏழைகளின் இதமான அபிமானி. அட என்னைப் போல் பல பேருக்கு இதுதாங்க பிரியாணி. நீண்ட நாள் கழித்து ஆளிக்கு கவி எழுத நினைத்தேன். நம் அருந்தமிழை துணைக்கு வர வளைத்தேன். ஆரம்ப வரியதனை தொடுத்தேன். அட அதன் பின் தான் பெருங்கடலை குடித்தேன். வேலைக்கு முடித்திடத்தான் நினைத்தேன். சிறு வேலிக்குள் அடைத்திடத்தான் முனைந்தேன். காலுக்குள் அடங்கிடுமா அலைகள் கவி காட்டாராய் பெருக்கெடுக்க வியந்தேன். தாலிக்கு பொன்னுருக்கும் மேற்கே வான் தகதகத்து ஆடுவதை பார்த்தேன். போலிக்கு நகையணிந்த பெண்ணாய் நீர் பொன்னொடுத்தி ஆடுவதை கோர்த்தேன். கேளிக்கை கண்டிடத்தான் வந்தேன். பல கேள்விக்கு பதில் தேடிக் கொண்டேன். ஞாலத்தின் முக்காலையுண்ட திரவ நீலத்தின் பயனென்ன கண்டேன். ஆளிக்கும் சுவையுண்டு அறிவேன். அதை ஆராய நானில்லை பெரியோன். கூலிக்குச் செல்கின்ற மீனோன் உடல் கொட்டிடும் நீரென்றால் பிழையேன். 7 கடல் இருப்பதாக படித்தேன். ஏளனமா எனக்குள்ளே சிரித்தேன். வீழு நிழல் பிடிபடுமா நகைத்தேன். மண்ணுக்கும் ஒரு கடல்தான் முடித்தேன். வீதியினை பாதுகாக்க வெண்ணிலவை கூட்டி வந்து காக்கி நிற சட்டை போட்டு கால் வலிக்க விட்டதாறு. நீதியினை பாதுகாக்க நிலவோடு கைகோர்த்து ஓட்டுநர்கள் மகிழ்ச்சி நல ஒப்பந்தம் போட்டதாறு. போதிமர கிளையொன்றை புடுங்கி வந்து நட்டு வச்சு போறவனை வாரவனை புத்தனாக்க முயல்வதாறு. சாதி மத மொழி கடந்து சகலருமாய் மகிழ்ச்சியுற சாரதிகள் தொண்டையில சர்பத்தை வாத்ததாறு. வெள்ளை நிலா நீ வந்து வீதியில கை நீட்ட பிள்ளை போல வாகனங்கள் பேச்செல்லாம் கேட்குதடி. முல்லைக்கொடி உனைக்கான மூவுருளி வண்டியெல்லாம் என்னைப்பிடி என்று சொல்லி எதிரே வந்து நிற்குதடி. மயில் போல நீ நின்று மடக்காமல் விட்ட நொடி மறக்காத தலைக்கவசம் மண்டையில கணக்குதடி. சட்டமுறை பின்பற்றி சரியாக வந்தது நான் விட்ட பிள்ளை என்று மனம் வேதனையில் துடிக்குதடி.